நாட்டில் அண்மை காலமாக வீதி விபத்துகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது. குறிப்பாக வடமாகாணத்தில் வீதி விபத்துகள் அதிகரித்துள்ளது. இதற்கு கட்டாக்காலி கால்நடைகளும் பெரும் பங்கு வகிப்பதாகவும் மக்களினால் பல வகையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. இரவிலும் பகலிலும் கால்நடைகள் வீதிகளில் தரித்து நிற்பதனால் இவற்றை தவிர்த்து செல்வதற்கு முயலும் வாகன சாரதிகள் எதிர்ப்புறம் வரும் வாகனங்களில் மோதியும் குறித்த கால்நடைகளில் மோதியும் விபத்துகளுக்கு உள்ளாகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கால்நடை உரிமையாளர்களின் பொறுப்பற்ற செயற்பாடுகள் காரணமாகவே இவ்வாறான விபத்துகள் அதிகரிப்பதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இவற்றை கட்டுப்படுத்த வேண்டிய போலீசாரும் பிரதேச சபைகளும் இவற்றை கண்டுகொள்ளாது இருப்பதாகவும் வாகன சாரதிகள் விசனம் வெளியிட்டுள்ளனர். எனவே வீதி விபத்துகளால் ஏற்படும் உயிரிழப்புகளை தடுப்பதற்கு கட்டாக்காலி கால்நடைகளை கட்டுப்படுத்த வேண்டியது உரிய அதிகாரிகளின் கடமையாகும்.